பண்றீங்களா பாடியாச்சு கேஸ்டிங் ஃபீஸ் ஒரு பையன் புக் பண்றதுல கேஸ்டிங் ஃபீஸ் தாங்கடா இப்போ எம்எஸ் பே வைக்கிறத காய் வச்சு கிடைச்சில நம்ம கேஸ்டிங்னா ப்ராப்ளம் சடன் போகும் பசங்க சீட் வாங்கிக்கோ நீங்க பாத்துக்கீங்க இந்த பக்கம் தள்ளு மேலே ஏறு இந்த பக்கம் தள்ளு கீழே அதோட சைக்கிள் டைம் இம்ப்ரூவ் பண்ணுறோம். அதுக்கு வந்துட்டு நாங்கள் மேனுவலாக பண்ணுற ஒரு ட்ரில்லிங் ஆப்ரேஷன் வந்துட்டு இது மூலமாக இப்போ என்னென்னா அதில் 4 ஹோல்ஸ் போடணும். நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டோம்னா அட் அ டைமில் 4 ஹோல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். மேனுவலாக ஒவ்வொரு ஹோலாக போடும்போது டைம் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கும். அதே வந்துட்டு இது கம்மி பண்ணணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி வந்துட்டு மெயினாக வந்துட்டு ட்ரில்லிங் இதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம் இண்டக்ஷன் மோட்ரு. மேலே வந்துட்டு சாதா ஒரு டிசி மோட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேட்டரி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு சாதா பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே வந்துட்டு தீபக் குரூப்புங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ 4 ட்ரில் பிட்டும் ஒட்டுக்கா உள்ள பார்த்தீங்கன்னா கீர் மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்கோம். நாலு ட்ரில் பிட்டும் வந்துட்டு ஒரே இதோட இருக்கும். ஹோல்ஸ் வந்து ஒரே டையாக தான் போடுறோம். இப்போ அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இதோட ட்ரைவ் வந்துட்டு ஈக்குவலாக 4 பிரிஞ்சு 4 ஹோல்ஸுக்கு ஒரே டையாக போடுறோம். இப்போ அதுக்கு தான் இந்த கியர் மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ட்ரைவ் வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு 4 ஒரு 2 டேஸ் தான் ஆச்சு. செம ஸ்பீடாக முடிச்சிட்டாங்க.